வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரமணன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, டேபிள் ஃபேனில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹம்மிங் சவுண்டு வரும். ஃபஸ்ட்டு நல்லா ஓடும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹம்மிங் சவுண்ட் மட்டும் வரும், வைப்ரேஷனோட அப்படியே நிற்கும். ஆனால் ஃபேன் பார்த்தீங்கன்னா பிளேடு வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ அதோடைய மெயின் ரீசன் என்ன அப்படிங்கிறது தான் இதில் தெளிவான விளக்கத்தில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரோட்டாரும் ஸ்டேட்டார். ஒரு மோட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து ஒரு ஸ்டேட்டார் பார்ட் இருக்கும் அண்ட் ரோட்டார் பார்ட், 2 பார்ட் இருக்கும். இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான பார்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா எதனால் வந்துட்டு அந்த வைப்ரேஷன் சவுண்டு வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து மேக்ஸிமம் புஷ் டைப்பில் அதிகம் வரும். ஸோ அதனால் வந்துட்டு இப்போ நம்ம டேபிள் ஃபேனை கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா ரோட்டார் ஒன்று இருக்குது, ஸ்டேட்டார் ஒன்று இருக்குது. இதில் ஏர் கேப் அப்படிங்கிறது ஒன்று தான் மெயினு. அந்த ஏர் கேப் வந்து கொஞ்சம் அலைன்மெண்ட் மாறி இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த வைப்ரேஷன் சவுண்டு வரும். இந்த அலைன்மெண்ட் வந்து எதனால் மாறுது அப்படிங்கிறத ரீசன் வந்து அது என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த ஏர் கேப் வந்து கொஞ்சம் மிஸ்மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பக்கம் போய் மேக்னெட்டிக் ஃபீல்டுனால் அஃபெக்ட் ஆகி பிடிச்சிக்கும். மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ்னால் ஒரு சைடில் மட்டும் இழுத்து பிடிச்சி நிற்கும். ஸோ அதனால தான் இந்த வைப்ரேஷன் சவுண்டு வருது. ஸோ இந்த வைப்ரேஷன் சவுண்டு வந்து எதனால் வருது அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, இந்த படம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இது ஏர் கேப் அப்படின்னா என்ன அப்படின்னு. நல்லா பாருங்கள், ஸ்டேட்டார் ஒன்று இருக்குது, சென்டரில் இருக்கிற அந்த ரோட்டார். அதுக்கும் ஸ்டேட்டாருக்கும் ரோட்டாருக்கும் இடையில இருக்கிற அந்த சின்ன ஒரு 1 mm to 2 mm நம்ம ஃபேனில் டேபிள் ஃபேனில் நல்லா பார்த்துருப்போம். நல்லா கேப் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன கம்பி தான் போகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கேப் வந்து கம்மியாக தான் இருக்கும். அந்த கேப் வந்து கொஞ்சம் ஒரு சைடாக போய் உக்கார்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, அதாவது எல்லா பக்கமும் ஈவனாக கேப் இருக்கணும். ஏதோ ஒரு சைட்லேயோ அன்ஈவனாக கேப் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மோட்டார் ஓடாது. ஒரு பக்கம் அந்த மேக்னெட் ஃபீல்டு, அந்த மேக்னெட் ஃப்ளக்ஸ் வந்து ஒரு பக்கமாக இந்த ரோட்டாரை இழுத்து பிடிச்சி அப்படியே கேப்சர் பண்ணி வச்சுக்கும், ரோட்டாரை சுற்ற விடாது. இந்த ஃபால்ட்டு தான் வந்து இந்த ஏர் கேப் மூலிமா வரக்கூடியது, டேபிள் ஃபேன்லேயும் வரக்கூடியது. இது எதனால் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஏர் கேப் ப்ராப்ளம் வரதுக்கு காரணம் மெயினாக புஷ்ஷு தாங்க. இந்த புஷ்ஷு பார்த்திங்கன்னா தேய்மானம் அடைஞ்சிது அப்படின்னா இந்த புஷ்ஷு வந்துட்டு சென்டராக இல்லாமல் ஒரு பக்கமாக போய் தள்ளி விட்ருங்க. ஸோ இந்த புஷ்ஷு பார்த்திங்கன்னா தேய்மானம் அடைஞ்சிது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரோட்டார் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பக்கமாக போய் அந்த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸில் பிடிச்சி நின்றுக்கும். ஸோ அதனால் இந்த புஷ்ஷோடைய தேய்மானம் இருந்தால் அந்த ஹம்மிங் சவுண்ட், அந்த வைப்ரேஷன் சவுண்டை வந்து நல்லாவே வரும். ஆனால் கையில் சுற்றினா கண்டிப்பாக வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த ஏர் கேப் ப்ராப்ளம் இந்த ஷாஃப்ட்னாலையுமே வரும். ஏன்னா புஷ்ஷு தேய்மானம் இல்லாமல் ஷாஃப்ட் தேய்மானம் அடைஞ்சாலுமே இந்த ஏர் கேப் டிஸ்மேட்ச் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதனாலையுமே பார்த்திங்கன்னா அந்த ஃபீல்டு காயில், அதாவது இந்த ஃபீல்டு வைண்டிங் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சென்டரில் இருக்கிற அந்த ரோட்டாரை கப்புன்னு இழுத்து பிடிச்சி ஒன் சைடாக நின்றுக்கும். பட் நம்ம கையில் சுற்றி விட்டால் கண்டிப்பாக ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸ்விட்சை ஆன் பண்ணோம் அப்படின்னா ஒரு பக்கம் போய் லாக் ஆகிக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மேலும் நல்ல வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.